ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம குரூப் 4ல் இருக்க இ அண்டு ஓஆரோட சவுண்டை எப்படி ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி கேட்கலாமா? இங்கே ஒரு கார்ன்ஃபீல்டு, சோழ வயல் பக்கத்தில் ஒரு வயசான கழுதை, அப்புறம் குதிரைங்க, அப்புறம் கொஞ்சம் ஆடுங்கள்லாம் வாழ்ந்துட்டுருக்கு. அந்த கார்ன்ஃபீல்டு பக்கத்தில் கொஞ்சம் வீடுங்களாக இருக்குது. ஸோ அந்த வீட்டில் இருக்க குட்டி பசங்கள்லாம் இந்த வயசான கழுதையை பார்க்க ஆசையாக வருவாங்க. இந்த கழுதைக்கும் இந்த குட்டி பசங்களை பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்கும். அந்த பசங்க மேலே இந்த கழுதையும் ரொம்ப பாசமாக இருக்கும். அந்த பசங்களும் கார்னு, கேரட்டு, என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இந்த கழுதைக்கு கொடுப்பாங்க. இந்த கழுதையும் அதை சாப்பிட்டுட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஒரு நாள் காலையில் அந்த 3 குட்டி பசங்க இந்த கழுதையை பார்க்க வந்தாங்க. ஸோ இந்த கழுதைக்கு அந்த பசங்களை பார்த்தோன்னே அந்த கழுதைக்கும் ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. ஸோ அந்த ஹாப்பினஸ்ஸை வெளியே காட்டுறதுக்கு அது ஒரு மாதிரி கனைக்குது. ஈ ஓர் அப்படின்னு கனைக்குது. அது ஈன்னு சொல்லும்போது அது காது ரெண்டும் மேலே தூக்குது. ஓர் அப்படின்னு சொல்லும்போது அது காது ரெண்டையும் மடக்குது. அதை பார்த்த உடனே அந்த பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ அந்த பசங்களும் அந்த கழுதை மாதிரி கத்த ட்ரை பண்ணுறாங்க. கையை தூக்கி தலை மேலே அவங்க காது பக்கத்தில் வச்சு மேலே விரித்து ஈன்னு சொல்கிறாங்க. அப்புறம் கையை மடக்கி ஓர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈ ஓர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே மழை பெய்ய ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த பசங்க அந்த இடத்துல இருந்து கிளம்பி அவங்க வீட்டுக்கு ஓடிடுறாங்க. இந்த ஸ்டோரியில் அந்த கழுதை கத்துச்சுல ஈ ஓர் அதுதாங்க இ அண்டு ஓஆரோட சவுண்டு. அப்புறம் அதோட ஆக்ஷன், நம்ம ஈன்னு சொல்லும்போது நம்ம கை ரெண்டையும் நம்ம காது பக்கத்தில் வச்சு மேலே பார்த்து இருக்கணும். அப்புறம் ஓர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கையை மடக்கி இருக்கணும். அதுதான் இ அண்டு ஓஆரோட ஆக்ஷன். ஓகே, ஒரு சாங் கேட்கலாம். See the donkey in its stall, E-O-R is its call. ஓகே, ஸ்டோரி கேட்டாச்சு, சாங் பாடியாச்சு. ஒரு சின்ன ஆக்டிவிட்டி பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இமேஜஸ் பாருங்கள். பி இங்கே இயோட சவுண்ட் எப்படி சொல்கிறோம்? ஈ. ட்ரீ, sheep, fork. ஓஆரோட சவுண்ட் எப்படி சொல்கிறோம்? ஓர். fork, port. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக் அண்ட் சஜஷன் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. தேங்க்யூ.